சின்ன தளபதி என்ன கோர்த்து அடிச்சா வாங்க அவனுக்கு அடிப்பா எங்கனே பீ கச்சேரி தளபதி கச்சேரி எங்கனே பீ கச்சேரி தளபதி கச்சேரி தம்பி என்னங்க பிரச்சனை சொல்றால எனக்கு ஒருத்தன் வந்து அடிச்சா இங்க எல்லாம் வலிக்குது தண்டி ஒருத்தன் வந்து அடிச்சா யாருன்னு தெரிய நீங்க தானே பெரிய தண்டி வந்து அடிங்களே யாரமாச்சா உங்களுக்கு அடிச்சா பெரிய தண்டி ஒருத்தன் வச்சிருக்க அவன் தான் எனக்கு அடிச்சா இங்க எல்லாம் வலிக்குது வந்து அடிங்களே நாங்க போயிட்டு சத்தியம் காட்டுவோம் அவனு துண்ட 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 வெட்டி நாய்க்கு பாடுவோம் எங்கே ஊருங்க யாரு சண்டிக்கு வந்தா ஏகிட்ட உங்க என்னாத ஆவலும் ஒரு சண்டி ஒருத்த வந்திருக்கா அவனுக்கு அடிக்கணும் வாங்க வாங்க போயிட்டு நல்லா சத்தம் பட்டோம் அவனுக்கு துண்டு துண்ட வெட்டி போலாம் ஏ சத்தம் காட்டுவோம் நீங்க பயத்தர வேணா நான் அவனுக்கு அடிக்கிறேன் நீங்க நான் பயப்பட மாட்டேன் நீங்க அவனுக்கு அடிங்க ஆமா போலாம் போலாம் இட்டியா இருக்கான் இங்க நீங்க தான் இருக்கான் அவ யாரு இந்த இருக்கான் எங்க இந்த இருக்கான் இங்கடா இந்த இருக்கான் You said no, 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 I said no, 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 no. You say take me home, I said no, Perignon. You said no, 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 I said no, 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 no. No, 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 no. இவன் தான் ඔබ නේද උදේ පාන්දර මම ලැවරිය දෙයක් කාලා එනකොට ඇඟේ හැපිච්ච එක හා ඔබට උදේ කෑව මදිද ඔබ චණ්ඩියක් එක්කන් ආවේ මට ගාන්නද ඔබ මොකෙද්ද ඔයි இவன் தான் எனக்கு அடிச்சா எங்க இவனை துண்டு துண்டு வெட்டி நாய்க்கு போடும் இங்க யாரு බොලවේ දාන දෙමළට මට තේරෙන්නේ නෑ ඩෝ කියන එක සුද්ධ සිංහලෙන් කියවලා அவனுக்கு தமிழ் தெரியுமா சரியா அவனுக்கு துண்டு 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 வெட்டி நாய்க்கு காட்டுவோம் இவனுக்கு தமிழ் இல்ல தெரியாது கொஞ்சம் வாங்க என்ன சொல்ல இருக்கு நான் யாருக்கு சரி அடிச்சா சோறு சாப்பிடிக்கு அடிச்சா ஏமா நீ அவனுக்கிட்ட இரு நான் டக்குன்னு போயிட்டு சோறு சாப்பிடுக்கு டக்குன்னு வா இன்னைக்கு என் கூட்டாளி சாப்பிட்டு வந்த கைக்கு உனக்கு நல்லா அடி ඔබ දන්නරි දෙමළ කෑලි දාලා මා බය ගන්න හදන්නේ නෑ ඔබ උදේ කෑම මදි වගේ ඔබ දන්නේ නැතුණාට ඔබ යාළුවා මේ දැන් මෙතනින් දිව්වා ඔබට දෙන්නම් අද යන්කෝ උදේ කෑම මදි වගේ නේ ඔබ උදේ කෑම වගේ නෙමෙයි දෙන්නේ ඔබට දෙපා வலிக்குது